අපිට පුළුවන් අපි හදපු මැෂින් එකේ අපි නූල් දාලා නීල් දාලා හදාගත්ත මැෂින් එකේ මෙන්න මේ විදිහට මහන්න පුළුවන්. මහද්දි මෙන්න මේ වගේ වුණොත් නූල් බුරුල් වුණොත් අපි බලමු කොහොමද නූල හදාගන්නේ කියලා. நம்ம இப்போ நூல் போட்டு நீடில் இன்ஸ்டால் பண்ண மெஷினை வந்து நம்ம தைக்கிறோம். தைக்கக்குள்ள வந்துட்டு பாருங்கள் தையல் வந்துட்டு சரியான முறையில் நம்மளுக்கு வரல. அதாவது நூல் லூஸாக இருக்குது. அந்த நூல் லூஸாக இருக்கிறத எப்படி நம்ம சரி செய்கிறோன்றதை பார்ப்போம். මේ උඩ පැත්තෙන් හොඳට තියෙනවා යට පැත්තේ නූල තමයි බුරුල් වෙලා තියෙන්නේ. මේ යට පැත්තේ නූල බුරුල් කියන්නේ අනිවාර්යෙන් මෙන්න මේ thread tension එක බුරුල් වෙලා තියෙනවා. එහෙම නැත්නම් මේ thread tension එක ඇතුලෙන් නූල් දාලා නැහැ. අනිවාර්යෙන් අපි මෙන්න මේ thread tension එක අපි අදාළ නූල බලලා දකුණු පැත්තේ නූල නම් දකුණු පැත්තේ tension එක තද කර ගන්නවා. இதை பாருங்க இதில் வந்து நூல் லூஸாக இருக்குது. நூல் லூஸாக இருக்கிறதுக்கான காரணம் வந்துட்டு ஒன்று வந்துட்டு த்ரெட் டென்ஷன் வந்துட்டு டைட் இல்லாமல் இருக்கலாம். அல்ல அந்த டிஸ்க்குள்ளே நம்ம சரியான முறையில் நூல் போடாமல் இருக்கலாம். இப்போ எந்த சைட் நூல் நம்மளுக்கு லூஸாக இருக்கிறத பார்த்துக்கொண்டு நம்ம அதுக்குரிய நூலை டைட் பண்ணணும். இப்போ பார்க்கக்கூட வந்து பலப்பக்கமாக இருக்கிற நூல் தான் லூஸாக இருக்குது. அதுவும் கீழ்ப்பக்கம் இருக்குது லூஸாக, மேல் பக்கம் இல்லை கீழ்ப்பக்கத்து நூல் தான் லூஸாக இருக்குன்ற காரணத்தால் நம்ம பலப்பக்கத்து டென்ஷனை இப்போ வந்து டைட் பண்ணியிருக்கோம். பார்ப்போம் இப்போ என்ன வருது. උඩ පැත්තෙන් නූල බුරුල් වෙලා තිබ්බොත් අනිවාර්යෙන් බොබින් එක අපි බලන්න ඕන. යට පැත්තෙන් බුරුල් වෙලා තිබ්බොත් අනිවාර්යෙන් උඩ ටෙන්ෂන් ටික බලන්න ඕන. අපි මහලා බලමු අපි නූල් තද කරගත්ත මැෂින් එක කොහොමද කියලා. இப்போ மேல் பக்கமாக நூல் லூஸாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம பொயினை பார்க்கணும். கீழ்ப்பக்கமாக நூல் லூஸாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் த்ரெட் டென்ஷன் போஸ்ட்டை பார்க்கணும். மேலுக்குரிய டென்ஷன் போஸ்ட்டை பார்க்கணும். ඔයාලට පේනවා ඇති මුලදී තිබ්බේ මෙන්න මේ වගේ ස්ටිච් එකක් අපි හදාගත්තට පස්සේ නූල් තද කරාට පස්සේ මෙන්න මේ වගේ පැහැදිලි ස්ටිච් එකක් ඇවිල්ලා තියෙනවා. මෙන්න මේ විදිහට ඔයාලට පුළුවන් නූල් බුරුල්ලා තිබ්බොත් ඒකේ නිවැරදි කරලා මේ විදිහට සකස් කරගන්න පුළුවන්. உங்களுக்கு இப்போ பார்த்துருப்பீங்க ஏற்கனவே இருந்த தையல் தான் இந்த இருக்குது. இப்போ நம்ம நூலுக்குரிய டென்ஷனை நம்ம டைட் பண்ணதுக்கு பிறகு வந்துட்டு இப்படி சரியான தையல் வந்திருக்குது. உங்களுக்கும் தைக்கிற சந்தர்ப்பத்தில் இப்படி பிரச்சனைகள் வரக்குள்ள நீங்களாவே அதுக்குரிய தீர்வை கண்டுகொள்கிற மாதிரி இருக்கும் இந்த டென்ஷனை டைட் பண்ணுறது. ඒත් එක්කම ඔයාලට පුළුවන් පුට් එකේ ප්‍රෙෂර් එක පුට් එකේ මූව් වෙනවා අඩු නම් එහෙම නැත්නම් හිර වෙනවා වගේ නම් පුට් එකේ ප්‍රෙෂර් එක මෙන්න මෙතනින් හදා ගන්න පුළුවන්. මෙතන තියෙන පොඩි නට් එකක් මේ නට් එක බුරුල් කරලා මේක මෙන්න මේ විදිහට කරකුවොත් දකුණු පැත්තට කරකුවොත් වම් පැත්තට කරකුවොත් මේකේ ප්‍රෙෂර් එක අඩු වෙනවා පුට් එකේ. ඒ වගේම මෙයා පහළට කරකුවොත් දකුණු පැත්තට කරකුවොත් පුට් ප්‍රෙෂර් එක වැඩි වෙනවා. පුට් ප්‍රෙෂර් එක අඩු වැඩි කර ගන්න පුළුවන්. මෙන්න මේ රෙගියුලේටර් එක කරකවලා අපිට පුළුවන් ඒත් එකම බලා ගන්න මෙන්න මේ විදිහට උස්සලා පුට් එක උස්සලා බලා ගන්න පුළුවන් කොහොමද පුට් ප්‍රෙෂර් එක කියලා. நீங்கள் வந்துட்டு தைக்கிற சந்தர்ப்பத்தில் வந்துட்டு பீஸ் வந்துட்டு சில வேளை ஃபீட் ஆகாமல் இருக்கலாம். ஃபீட் ஆகிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் ப்ரெஷர் புட், அதாவது ப்ரெஷர் புட்டுக்குரிய அழுத்தத்தை நீங்கள் கூட்டி குறைக்கலாம். அதில் பாருங்கள் நட்டு ஒன்று இருக்குது. அந்த நட்டை முதல்ல லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணிவிட்டு இடப்பக்கமாக திருப்புற நேரம் வந்துட்டு ப்ரெஷர் குறையும், வலப்பக்கமாக திருப்புற நேரம் வந்துட்டு ப்ரெஷர் புட்டுக்குரிய ப்ரெஷர் கூடும். அப்போது நீங்கள் வந்துட்டு பீஸ் ஃபீட் ஆகாத சந்தர்ப்பத்தில் ப்ரெஷர் புட் மூலமாக அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் தையலை நேர்த்தியாக தைச்சிக்கொள்ளலாம். ඒත් එක්කම මේ මැෂින් එක ඔයාලට වැදගත් වෙන අංගයක් තමයි මෙන්න මෙතන තියෙනවා ස්ටිච් ලෙන්ත් එක ඇඩ්ජස්ට් කරන්න පුළුවන් ස්ටිච් ලෙන්ත් ඩයල් එක. මෙන්න මේ ඩයල් එකේදී අපිට පුළුවන් මෙන්න මේ විදිහට කරකවලා මේක මේ විදිහට කරකුවොත් මේ ඩයල් එක වාමාවර්තව කරකවලා මේ පහට ගත්තා කියන්නේ ස්ටිච් එකේ ලෙන්ත් එක ගොඩාක් දිග ලෙන්ත් එකක් තියෙනවා. ඒ කියන්නේ SPI අඩු වෙනවා, ස්ටිච් එකේ ලෙන්ත් එක වැඩි වෙනවා. இன்னும் இருக்கிறதா வந்துட்டு உங்களுக்கு SPI ரெகுலேட்டர், அதாவது நீங்கள் தைக்கிற தையலுக்கான இடைவெளியை உதாரணமாக ஒரு இஞ்சிக்கு 10 தையல் வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த 10 தையலை நம்ம இதன் மூலம் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். இதில் நம்பர் கூடும்போது அதாவது 5 வரக்குள்ள உங்களுக்கு தையல் இடைவெளி வந்தது கூடிக்கொண்டு போகும். அதே நேரம் வந்துட்டு ஒன்று பக்கம் அதாவது 2 1 அப்படி 2 வரக்குள்ள தையலின் இடைவெளி குறையும். அதாவது ஒரு இஞ்சிக்குரிய தையல் கூடுதல் அளவு தையலை தைக்கலாம். ඒ වගේම මේක දක්ෂිනාවර්තව කරකවලා මේ පැත්තට ගන්නකොට ස්ටිච් එකේ ලෙන්ත් එක අඩු වෙනවා. ඒ කියන්නේ SPI වැඩි වෙනවා. මෙන්න මේ විදිහට මේක පාවිච්චි කරලා පුළුවන් ස්ටිච් ලෙන්ත් එක ඇඩ්ජස්ට් කරගන්න.
உங்களுக்கு இப்போ எஸ்பியை கூடணும் அப்படின்னு சொல்லக்கூட நீங்கள் இடப்பக்கமாக திருப்பக்கூட, அதாவது 1 2 3 அந்த ஏரியா வந்துட்டு எஸ்பிஐ கூடுதலாகவும் 5 4 அந்த ඒරියාවල SPA குறைவான සන්දර්භවම වරින් நீங்கள் திருப்புறதால. ඒත් එක්කම මෙතන තියෙනවා ඔයාගේ මැෂින් එකේ ඔයිල් ලෙවල් එක බලා ගන්න තැනක් තියෙනවා. මෙන්න මෙතන. இதை பாருங்க. அடுத்து வந்துட்டு நம்மளோட மெஷினுக்கு ஆயில் லெவலை பார்க்குறதுக்குரிய இடம் இந்த இருக்குது. எந்த அளவுக்கு ஆயில் இருக்கணும்ன்றதை பார்ப்போம். මෙන්න මෙතන තියෙනවා ලයින් එකක්. ඒ වගේම මෙතනක් තියෙනවා ලයින් එකක්. ඉරි දෙකක් තියෙනවා. ඉරි දෙකේ මැද්දේ තමයි මේ ඔයිල් ලෙවල් එක තියෙන්න ඕන. මෙන්න මේ ඉර පන්නලා වගේ තිබ්බොත් ඔයිල් ලෙවල් එක අනිවාර්යෙන් ඔයාගේ ළඟම ඉන්න මැකැනික්ට කතා කරලා කියන්න ඕන, කාර්මිකයාට කතා කරලා කියන්න ඕන මගේ මැෂින් එකට ඔයිල් අඩුයි, ඔයිල් දාන්න කියලා. අනිවාර්යෙන් මේ දෙක මැද්දේ ඔයාගේ මැෂින් එකේ ඔයිල් තියෙන්න ඕන. මොකද ඔයාට තමයි දැනෙන්නේ මේ මැෂින් එක රත් වෙනවද, මැෂින් එක වෙන ශබ්ද එනවද, ඒ වගේ මැෂින් එකේ මොන හරි වෙනසක් තියෙනවා නම් ඔයාට තමයි දැනෙන්නේ. මෙන්න මේ ඔයිල් අඩු වෙන හින්දා මැෂින් එක රත් වෙන්න පුළුවන්. ඒ වගේම අනවශ්‍ය විදිහට වයිබ්‍රේට් වෙන්න පුළුවන්. ඔයාගේ මැෂින් එකේ කෑලි ගෙවිලා යන්න පුළුවන් අදාළ කාලයට අමතරව. අන්න ඒ හින්දා ඔයිල් ලෙවල් එක හරියට බලලා අපි දාගමු ඔයිල් එක. அடுத்து வந்துட்டு இது எந்த மெஷின் ஆயில் லெவல் வந்து சரியான முறையில் இருந்தால் தான் நாம் வந்துட்டு அந்த டாக்கெட்டை வந்துட்டு கொடுக்கலாம். இல்லாட்டா பிரேக் டவுன் வேறு வேறு பிரச்சனைகள் ஏற்படும். இந்த ஆயில் அளவு வந்துட்டு பாருங்கள் 2 லைன் இருக்குது. அதாவது மேலுக்கு ஒரு கோடு இருக்குது, கீழ்ப்பக்கம் ஒரு கோடு இருக்குது. அந்த 2 கோட்டுக்கும் மத்தியில், அதாவது நடுவில் இருக்கணும் ஆயிலின் அளவு. அதை விட குறை இருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த லைன் பார்க்குற மெக்கானிக்கோ சரி, இதுக்கு பொறுப்பானவங்கள்ட்ட சரி நீங்கள் ஆயில் ஃபில் பண்ணிக்கொள்ளணும். ஆயில் இல்லாத சந்தர்ப்பங்களில் நிறைய பார்ட்ஸ் வந்து தேய்மானம் அடையும், மெஷின் பிரேக் டவுன் வரும். அப்படி பிரேக் டவுன் வர சந்தர்ப்பங்களில் நம்மளுக்கு வந்துட்டு குறிப்பிட்ட இலக்கை அடைகிறதுக்கு பாதகமாக அமையும். ஸோ அதனால் ஆயில் லெவலை வந்து நீங்கள் சரியான முறையில் மெயின்டைன் பண்ணிக்கொள்ளணும். මෙන්න මේ විදිහට මේ කියලා දීපු විදිහට අපිට පුළුවන් මගේ මැෂින් එක මට නඩත්තු කරගන්න. ඊට අමතරව ඔයාට මොන හරි දෙයක් තියෙනවා නම්, ඔයාට දැනගන්න දෙයක් තියෙනවා නම් ළඟම ඉන්න කාර්මිකයාට කතා කරලා මොනවා හරි ගැටලුවක් තියෙනවා නම් ඒ ගැටලුව निराකරණය කරගන්න පුළුවන් ළඟ වෙන්න மெக்கானிக்ட்ட කතා කරලා. இந்த மெஷின் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு உங்களோட பக்கத்தில் இருக்க மெக்கானிக்கோ சரி, அதில் மெஷின் சம்பந்தமான மெஷினுக்கு பொறுப்பாக இந்த அதிகாரிகள்கிட்ட சரி கூறி உங்களோட மெஷினுக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம்.